ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். தாத்தா வந்து காலையில் வந்து எப்போவுமே வந்து எல்லா செடிக்கும் தாத்தா தண்ணி ஊற்றுவார். அதே மாதிரி கத்திரிக்காய் செடிக்கு தாத்தா வந்து தண்ணி ஊற்றிருக்கப்போ ஏதாச்சும் காய் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இலையெல்லாம் எடுத்து பார்ப்பாரு. அப்படி பார்க்கும்போது ஒரு குருவியோட நெஸ்ட் வந்துச்சு. வாங்க, உங்களுக்கு நான் இப்போ நெஸ்ட்டையும் இந்த முட்டையும் காமிக்கிறேன். இங்கே தான் நினைக்கிறேன். எஸ், இங்கே தான் இருக்குது. எஸ், உங்களுக்கு இப்போது தெரியுதா? நாளைக்கெல்லாம் எடுத்து காமிக்கிறேன். எங்கே இப்போ இங்கே உள்ள பாருங்களேன் எவ்வளோ முட்டை இருக்குன்னு. 3 இருக்குது. எல்லாமே சேர்த்து நெஸ்ட்டு கட்டியிருக்கு. ஆக்சுவலி நல்லா ரொம்ப குட்டியாக இருக்குது. இங்கே பாருங்களேன், ஏதோ காட்டன் எல்லாம் எடுத்து வந்து பண்ணியிருக்கோம் போல். இதோ உங்களுக்கு நான் இந்த இலை மட்டும் லைட்டாக எடுத்து காமிக்கிறேன். இது நான் அவ்வளோக்காவும் ஷேக் பண்ண விரும்பல. நிறைய பேர்ட்ஸ் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. கீச் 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 கீச்சுன்னு நல்லா சத்தம் போதும். நீங்கள் பார்த்துருப்பீங்க முட்டை. நான் வந்து ஃபஸ்ட் தாத்தா சொன்னோன்னே வந்து பார்த்தப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் நேரில் பார்த்துருக்கேன். நான் வீட்டுக்குள்ளேயே போய் டான்ஸில் ஆடிட்டேன். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.